இந்த Gixxer 150 டாப் டு பாட்டம் ரிஸ்டோர் பண்ண போறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 6 to 8 years ஓல்டு தாங்க. ஆனா கிளையண்ட்டும் பயங்கரமா மெயின்டைன் பண்ணிருந்தாங்க. அண்ட் நம்மளும் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த வண்டியை ரெடி பண்ண போறோம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Gixxer வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன வண்டியோட அவுட்புட் பார்த்துருவோமா? ஸோ வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியுதுன்னு நினைக்கிறேன். வண்டியோட டோட்டல் கலரே சேஞ்ச் பண்ணிட்டோம். கிளைண்ட்டு கேட்ட அதே கலரில் அவங்க கேட்ட அதே ஸ்டிக்கரிங்கில் ஒன்றும் மிஸ் ஆகாமல் பக்கா நீட் அண்ட் கிளியராக பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வண்டியோட பட்ஜெட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃபாலோ பண்ணிட்டு காசுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்கள் டிஎம்ல வந்து சேரும். உங்களுக்கும் இந்த மாதிரி வண்டி ரிஸ்டோர் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஓல்டு வண்டி வச்சுட்டு வித்துடலாமா வேணாமா வச்சுக்கலாமா ரெடி பண்ணலாமான்னு ஒரு பயங்கர கன்ஃபியூஷனில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுமே செம்ம ஹாப்பி ஆகிடுவாங்க. இதில் மெயின் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் கார்பன் சீட் தாங்க. அந்த கார்பன் சீட் இந்த வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண வந்துடாதீங்க. தேங்க்யூ.